சங்க தலைவர் செயலாளர் இந்நிகழ்வுக்கு சிறப்பு சேர்த்திருக்கிற அன்பு சகோதரர் பேராசிரியர், என் உடன் வருகை தந்திருக்கிற என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நேற்று ஒரு பேரணியில் பங்கேற்று ஆவேசமாக முழக்கங்களை எழுப்பியதால் குரல் சற்று உடைந்திருக்கிறது. இந்த நிகழ்வில் பங்கேற்று உங்களை வாழ்த்தக்கூடிய ஒரு வாய்ப்பை எனக்கு வழங்கியமைக்காக இந்த கல்வி நிறுவனத்தின் தலைவர் பேராசிரியர் முனைவர் மீனாட்சி சுந்தரம் அவர்களுக்கு முதலில் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்குகிறேன். இந்நிகழ்வை தலைமை வகித்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற ஐயா அவர்கள் தம்முடைய வயதுக்கு ஏற்ற அறிவையும் அனுபவத்தையும் சில நிமிடங்களில் நம்மிடையே வெளிப்படுத்தி நம்மை எல்லாம் கவர்ந்திருக்கிறார். அந்த அளவுக்கு அவருடைய உரை நெஞ்சை தொடுவதாக, நெகிழ வைப்பதாக அமைந்திருந்தது. ஐயா அவர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்குகிறேன். 80 வயதில் கண்ணீர் குரல். 80 வயது என்று நம்ப முடியவில்லை. இந்த வயதில் அவர் 5 நாட்களாக பல்வேறு மாவட்டங்களுக்கு சுற்றுப்பயணம் செய்துவிட்டு நிறைவாக இந்த நிகழ்வில் பங்கேற்றுவிட்டு ஊருக்கு திரும்ப இருக்கிறார். நாமெல்லாம் 70 தொடுவோமா என்று தெரியவில்லை. ஐயா அவர்களுடைய ஆயுள் 100 ஆண்டுக்கு மேல் அமைய வேண்டும், அவர் 100 ஆண்டுகள் வாழ வேண்டும் என்று நான் இளையவன் சிறியவன் இருந்தாலும் வாழ்த்துகிறேன். இறை நம்பிக்கையை நாம் யாருடைய உணர்வையும் புண்படுத்தக்கூடிய வகையில் விமர்சிப்பதில்லை. என் தாய்க்கும் கடவுள் நம்பிக்கை உண்டு, என் தந்தைக்கும் கடவுள் நம்பிக்கை உண்டு. அதுபோல் உங்கள் நம்பிக்கையும் நான் மதிக்கிறேன், உங்கள் உணர்வை நான் மதிக்கிறேன். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு நம்பிக்கை உண்டு. இந்து மதத்தில் உள்ளவர்களுக்கு நம்பிக்கை உண்டு, இஸ்லாத்தில் உள்ளவர்களுக்கு நம்பிக்கை உண்டு, கிறிஸ்தவத்தில் உள்ளவர்களுக்கு நம்பிக்கை உண்டு. நாம் மனிதர்களுக்கு இடையில் இருக்கிற பாகுபாடுகளை விமர்சிக்கிறோம். இந்து மதத்தில் அது ஊறி கிடக்கிறது. உலகில் வேறு எந்த மதத்திலும் மனிதர்களை பிறப்பின் அடிப்படையில் உயர்ந்தவர்கள் தாழ்ந்தவர்கள் என்கிற பாகுபாட்டை கடைபிடிப்பதில்லை. இந்தியாவில் இருக்கிற கிறிஸ்தவத்தில் வேண்டுமானால் அந்த பாகுபாடு இருக்கும், உலகம் முழுவதும் அது கிடையாது. ஆகவே ஐயா அவர்களுக்காக நான் இந்த விளக்கத்தை சொல்லவில்லை. பொதுவாக பலரும் அப்படி ஒரு கருத்தில் நாம் இந்து மதத்தை விமர்சிக்கிறோம், இந்து கடவுள்களை விமர்சிக்கிறோம், இந்து இறை நம்பிக்கையை விமர்சிக்கிறோம் என்பதை போன்ற ஒரு தோற்றம். அவரவர் நம்பிக்கை அவரவருக்கு. எனக்கு என் மீது நம்பிக்கை, அவ்வளவுதான். எனக்கு இறை நம்பிக்கை இல்லை. இது என்னுடைய வாழ்க்கை முறை அல்லது நான் தேர்வு செய்து கொண்ட ஒன்று. ஆனால் ஐயாவுக்காக நான் சொல்லுகிறேன், என்னை என் தந்தையும் தாயும் இறை நம்பிக்கை உள்ளவனாகத்தான் வளர்த்தார்கள். நான் 8ஆம் வகுப்பு பள்ளிக்கு போகிற வரையில் நாள்தோறும் காலையில் எங்கள் வீட்டுக்கு அருகிலேயே ஒரு ஆறு ஓடுகிறது, சின்ன ஆறு என்று நாங்கள் சொல்லுவோம். அந்த ஆற்றில் போய் குளித்துவிட்டு வந்து வீட்டிலே இருக்கிற கடவுள் படத்துக்கு முன்னால் நின்று சாமி கும்பிட்டு விட்டு திருநீர் எடுத்து இந்த உள்ளங்கையிலே போட்டு கொஞ்சம் தண்ணீர் சொட்டு சொட்டாக போட்டு குழப்பி 3 விரல்களாலும் எடுத்து இடதுபுறத்திலிருந்து வலதுபுறம் வரையில் பட்டை தீட்டிக் கொண்டுதான் நான் பள்ளிக்கு போவேன்.
திருநீறுப்பட்டை. சின்ன பிள்ளையிலே அவ்வளவு பெரிய பழுத்த பழம் நான், சைவ பழம். திருநீறு பட்டை அடித்துக் கொண்டுதான் பள்ளிக்கு போவேன். பள்ளி முடிந்து வீட்டுக்கு திரும்புகிற போது கூட என் நெற்றியிலே பட்டை இருக்கும். ஏன்னா காலையில் இந்த திருநீரை தண்ணி போட்டு குழப்பி அடிச்சோம்னா அப்படியே இருக்கும். மெல்ல மெல்ல எனக்கு அம்பேத்கர் அறிமுகமானார், பெரியார் அறிமுகமானார், மாமேதை காரல் மார்க்சின் சிந்தனைகள் எனக்குள் உள்வாங்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. நான் அதிலிருந்து அப்படியே விலகிவிட்டேன், அவ்வளவுதான். இதற்காக என் தந்தையின் இறை நம்பிக்கையை நான் குறை சொன்னதில்லை, என் தாயின் இறை நம்பிக்கையை நான் விமர்சித்ததில்லை. இன்றைக்கும் நான் வீட்டிலே அடியெடுத்து வைத்தால் கடவுளை கும்பிட்டு அம்மா திருநீறு பூசுவார், நான் அதை தடுக்க மாட்டேன், மறுக்க மாட்டேன். அது அம்மாவின் நம்பிக்கை. ஐயா அவர்கள் மீதும் நான் அத்தகைய உணர்வைத்தான் பெற்றிருக்கிறேன். எந்த வகையிலும் நான் அதில் தலையிடுவதில்லை, குறுக்கிடுவதில்லை. ஐயா அவர்கள் பேசுகிற போது ஒன்றை சொன்னார். அவர் கல்வித்தளத்திலே பணியாற்றக்கூடியவர், அரசியலுக்கு அப்பாற்பட்டவர் என்று கருதினேன். ஆனால் எவ்வளவு நுட்பமாக அரசியலை கவனிக்கிறார் என்பதை அவருடைய பேச்சை கேட்டு நான் சிலிர்த்து போனேன். நம்முடைய கல்வியியல் கல்லூரியின் தலைவர் பேராசிரியர் முனைவர் மீனாட்சி சுந்தரம் அவர்கள் நெஞ்சை கவரக்கூடிய வகையில் மிக சிறப்பாக பேசினார். அப்போது வாழ்த்தினார். விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஆட்சியை கைப்பற்ற வேண்டும் என்கிற அளவுக்கு மனம் திறந்து வாழ்த்தினார். அது அவருடைய விருப்பம். அதற்கு நான் நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். ஐயா அவர்கள் விடுதலை சிறுத்தைகள் என்பது ஒரு குறுகிய வட்டத்துக்குள் இயங்குகிற இயக்கமில்லை, திருமாவளவன் ஒரு குறுகிய வளையத்துக்குள் சிக்கி கிடப்பவர் இல்லை, நாங்கள் எல்லாம் எங்கள் உள்ளத்தில் வைத்திருக்கிறோம், உங்கள் மீது நம்பிக்கையை வைத்திருக்கிறோம், எங்கள் உள்ளத்தை கவரக்கூடிய ஒரு தலைமையாக உங்களை நாங்கள் பார்க்கிறோம் என்று சொன்னது மிகப்பெரிய அங்கீகாரம். அதற்காக நான் சிறப்பான ஒரு நன்றியை செலுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். திருமாவளவனை சுருக்கிவிடாதீர்கள் என்கிற எச்சரிக்கையும் அதில் இருக்கிறது. அதை கடந்து அவர் அனைத்து தரப்பு மக்களுக்காகவும் பணியாற்றிக் கொண்டிருக்கிறார். எல்லா தரப்பு மக்களும் திருமாவளவனை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். எழுத்துக்களை அவர் வெளிப்படுத்தி இருக்கிறார் என்பதை எண்ணி நான் உள்ளபடியே மகிழ்ந்தேன் என்பதை விட நெகிழ்ந்தேன். எந்த அளவுக்கு நம்பிக்கையை வைத்திருக்கிறார் நம்முடைய நாராயணன் அவர்களும் அதைத்தான் சொன்னார். இந்த நம்பிக்கைக்கு பாத்திரமாக நாம் நடந்து கொள்ள வேண்டும் என்கிற உந்துதல் எழுந்துள்ளது. இன்னும் பாடாற்ற வேண்டும், இன்னும் தீவிரமாக உழைக்க வேண்டும் என்கிற அந்த உணர்வு எழுச்சி அவருடைய உரையின் மூலம் நமக்கு ஏற்பட்டிருக்கிறது. நான் கேட்டேன், இந்த தலைவர் பதவியை வகிப்பதற்கு முன்பு நீங்கள் என்ன செய்து கொண்டிருந்தீர்கள் என்று கேட்டேன். அந்த கேள்வியை கேட்டதற்கு காரணம், உங்களுக்கு ஏதேனும் அரசியல் ஈடுபாடு இருக்கிறதா என்று அறிந்து கொள்வதற்காக அப்படி நேரடியாக கேட்காமல் கேட்டேன். அவர் ஒரு பட்டதாரி தமிழ் ஆசிரியராக பணியாற்றி ஓய்வு பெற்ற பின்னர் கல்வி நிறுவனங்களை நிறுவி மாணவ செல்வங்களுக்கு நல்ல வழிகாட்டுதலை வழங்கக்கூடிய பணியை ஆற்றி வந்திருக்கிறார். அவருடைய பக்குவத்தையும் முதிர்ச்சியையும் அறிந்து கொண்ட சுயநிதி கல்லூரிகளின் அதிபர்கள் அவரை தலைவராக்கி அழகு பார்க்கிறார்கள். அவருடைய அறிவையும் ஆற்றலையும் அனுபவத்தையும் பயன்படுத்திக் கொள்கிறார்கள் என்பதை நான் அறிந்தேன். வேறொன்றையும் கேட்டேன், இந்த சுயநிதி கல்லூரிகளுக்கு வேறு சங்கங்கள் இருக்கின்றனவா என்று. ஒரே சங்கம்தான், அதன் தலைவர் நான் என்று இங்கே சொன்னார். ஆக ஒரு பழுத்த பழமாக அனுபவத்தால் இன்றைக்கு விளங்கக்கூடிய
ஐயா அவர்களின் வாழ்த்துக்களை பெற்றதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன், பெருமைப்படுகிறேன். அதற்காக சிறப்பான நன்றியை உரித்தாக்குகிறேன். நம்முடைய லியோ ஸ்டான்லி அவர்கள் தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்க வேண்டும் என்று பலமுறை பேசினார். தம்பி பாவரஸ் அவர்களும் பேசினார். நிறைய தோழர்கள் தொலைபேசியிலே தொடர்பு கொண்டார்கள். நானே கூட சற்று எரிச்சல் அடைந்தேன். ஏற்கனவே நிறைய நிகழ்ச்சிகளுக்கு ஒப்புக்கொண்டு அலைந்து கொண்டே இருக்கிறேன். ஒரு நாள் கூட இடைவெளி இல்லை என்கிற நிலையில் நான் சற்று தயங்கி ஒப்புதல் தராமல் இருந்தேன். அண்மையிலே மதுரையில் நம்முடைய ஐயா மீனாட்சி சுந்தரம் அவர்களை சந்திக்கிற சூழல் அமைந்தது. மிக எளிய தோற்றம், ஆனால் சந்திப்பில் யாராயிருந்தாலும் அவர்களை கவரக்கூடிய ஆற்றல் அவரிடத்திலே இருக்கிறது. அந்த அணுகுமுறை, அவர் உளவியல் பேராசிரியர் என்று கருதுகிறேன். உளவியல் பேராசிரியருக்குள்ள அனுபவம் அவரிடத்திலே இருக்கிறது. எப்படி ஒருவரை இலகுவாக ஈர்ப்பது, அது ஒரு பெரிய ஆற்றல், அது ஒரு பெரிய கலை, அது ஒரு பெரிய திறன், அது ஒரு மிகப்பெரிய கொடை, அது ஒரு கிஃப்ட். சில பேர் உடல் மொழியின் மூலம் ஈர்ப்பார்கள், சில பேர் அறிவை வெளிப்படுத்துவதன் மூலம் ஈர்ப்பார்கள், பேச்சின் மூலம், செயலின் மூலம். அழகா இருந்தாதான் கவனத்தை ஈர்க்க முடியும் பொருள் இல்லை. அழகான உடைகளின் மூலம்தான் கவனத்தை ஈர்க்க முடியும் என்று இல்லை. மிகப்பெரிய ஈர்ப்பு ஆற்றல் நம்முடைய அணுகுமுறையில் தான் இருக்கிறது. அப்ரோச், நாம் எவ்வாறு அணுகுகிறோம் என்பதில் தான் அடங்கியிருக்கிறது. மீசையை மிடுக்காக வைப்பதாலோ, இளைஞனை போல முடியை வெட்டிக் கொள்வதனாலோ, மேலை நாட்டு உடைகளை உடுத்திக் கொள்வதனாலோ, விலை உயர்ந்த உடைகளை உடுத்திக் கொள்வதனாலோ, கழுத்திலும் கைகளிலும் நகை நட்டுகளை போட்டுக் கொண்டிருப்பதனாலோ ஒருவரை ஈர்த்துவிட முடியாது. அணுகுமுறைதான் வெற்றிக்கு அடிப்படையே, அணுகுமுறைதான். எல்லோரும் முயற்சி என்போம், எல்லோரும் உழைப்பு என்போம். சரியான அணுகுமுறை இல்லாத ஒருவன் எவ்வளவு கடினமாக உழைத்தாலும் வெற்றி பெற முடியாது. சரியான அணுகுமுறை இல்லாதவன் எவ்வளவு முயற்சித்தாலும் வெற்றி பெற முடியாது. பேச்சில் இனிமை இருந்தால், பழகுவதில் இனிமை இருந்தால், அணுகுமுறையில் மென்மை இருந்தால் எவ்வளவு பெரிய சாதனைகளையும் படைக்க முடியும், வெற்றிகளை குவிக்க முடியும். நெட்டிருப்பு பாறைக்கு நெக்குவிடா பாறை, பசுமரத்தின் வேருக்கு நெக்குவிடும் என்று ஒரு பாடல் இருக்கிறது. நெட்டிருப்பு பாறை, இரும்பாலான நீண்ட நெடிய கடப்பாறையை கொண்டு ஒரு பாறையை நீ இடித்தால் கூட அது இழகாது, இடிக்க முடியாது. நெட்டிருப்பு பாறைக்கு நெக்குவிடா பாறை, அது கடப்பாறை, இது பாறை. பாறைன்னா குன்று, ராக். நெட்டிருப்பு பாறைக்கு நெக்குவிடா பாறை, பசுமரத்தின் வேருக்கு நெக்குவிடும். ஒரு மரம், செடி, கொடி வேர் விட்டா அந்த வேருக்கு அதை இடம் கொடுக்கும், அந்த பாறை உடைஞ்சு போயிடும். இரும்பாலான கடப்பாறைக்கு இடம் கொடுக்காத கற்பாறை ஒரு மரத்தின் வேருக்கு தானாக விலகி இடம் கொடுத்து வெடித்து இடம் கொடுக்கும். அப்போ ஒருத்தனை கடுமையா கண்டிச்சு, தண்டித்து, கோபப்பட்டு ஒரு வேலையை செய்துவிட முடியும், அவனை நம் வழிக்கு கொண்டு வந்து விட முடியும் என்று எண்ணினால் அந்த அணுகுமுறை சரியான அணுகுமுறை இல்லை. அவர்களோடு நாம் நல்ல முறையில் அன்பாகவும், பண்பாகவும், பாசமாகவும், மென்மையாகவும், இனிமையாகவும் பழகுகிற முறையால் வெல்ல முடியும், அவர்களை சாதிக்க வைக்க முடியும்.
ஆக அணுகுமுறை தான். ஐயா மீனாட்சி சுந்தரம் அவர்கள் வந்து ஓரிரு நிமிடங்கள் தான் பேசினார், நீங்கள் நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்யுங்கள் என்று நான் சொல்லியிருக்கிறேன். ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணிட்டார். ரொம்ப சிம்பிளா வந்தார், 2 நிமிஷம் பேசினார், இம்ப்ரெஸ் பண்ணிட்டார். நான் பொதுவாக இப்போ நிறைய நிகழ்ச்சியெல்லாம் கேட்டாங்கன்னா இல்லைன்னே சொல்லிடுறேன், முடியல என்னால். ஒரு நாளைக்கு எத்தனை நிகழ்ச்சியில் பங்கேற்கிறது? முடிந்த வரையில் இந்த 32 ஆண்டுகளாக இழுத்த இழுப்புக்கெல்லாம் ஓடிக்கொண்டே இருக்கிறேன். நானா எந்த டிசைனும் பண்றதில்லை. ப்ரோக்ராம் தோழர்கள் வாங்க அங்கே போனால் ஒரு 30-40 நிகழ்ச்சிகள் இருக்கும், இழுத்த இழுப்புக்கெல்லாம் ஓடும். இப்போ முடிந்த வரையில் இந்த கொரோனாவுக்கு பிறகு தவிர்த்து பார்க்கிறேன், முடியவில்லை. ஆகவே நான் சென்னைக்கு செல்ல வேண்டும், பல வேலைகள் இருக்கின்றன. இந்த பேரணியை முடித்துக்கொண்டு இரவே நான் புறப்பட வேண்டும் என்கிற மனநிலையில் இருந்த என்னை அவர் சந்தித்த போது அவருடைய அணுகுமுறையால் வென்றார். இங்கே திவ்ய கலா கல்லூரிக்கு வந்து என்னை நிறுத்தி இருக்கிறார், கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறார். ஒரு பேராசிரியராக இருந்தவர் 120 புத்தகங்களை எழுதியிருக்கிறார், அனைத்தும் கல்வியியல் தொடர்பாக. பல புத்தகங்கள் மாணவர்களுக்கு பாடப்புத்தகங்களாக இருக்கின்றன. அவை அனைத்தும் பெரும்பாலும் உளவியல் சம்பந்தமான புத்தகங்களாக இருக்கின்றன. இது சாதாரணமான ஒன்றல்ல. சில பேர் பெயருக்காக புகழுக்காக நான் இத்தனை புத்தகங்களை போட்டேன் என்று கணக்கை சொல்லுவதற்காக எதையோ எழுதி புத்தகமாக்கக்கூடிய போக்குகளை எல்லாம் நாம் பார்க்கிறோம். கவிதையாக கூட இருக்காது, கவிதை என்று ஒரு புத்தகம் போட்டு கவிஞர் என்று அவரே சொல்லிக் கொள்வார்கள். எழுத்து நடை கூட சிறப்பாக இருக்காது, ஒரு வாக்கியம் முறையாக அமையாது, இலக்கணம் சிறப்பாக இருக்காது. ஒரு புத்தகத்தை எழுதி எழுத்தாளர் என்று பிரகடனப்படுத்திக் கொள்பவர்கள் இருப்பார்கள். 120 புத்தகங்களை மாணவ செல்வங்களுக்காக எழுதிய இவர் எவ்வளவு அமைதியாக இருக்கிறார், எவ்வளவு அடக்கமாக இருக்கிறார், எவ்வளவு எளிமையாக இருக்கிறார் என்பதை எண்ணி நான் வியந்தேன். அறிவு வளர வளர அடக்கம் வளரும். அடக்கம் இல்லாமல் ஆர்ப்பாட்டம் போடுகிறார்கள் என்றால் நீங்கள் முடிவு பண்ணிக்கொள்ளலாம் அது வளரவில்லை என்று. எது வளரவில்லை? அது வளரவில்லை என்று கூறும். ஆடம்பரமும் ஆர்ப்பாட்டமும் இருக்கிற இடத்தில் ஞானம் இருக்காது. தம்பட்டம் அடிக்கிற இடத்தில் ஞானம் இருக்காது. இருக்கிறதுல ரொம்ப வெயிட் அறிவு தான். அவன் பெரிய வெயிட் பார்ட்டிங்கிறாங்கல்ல, அது சொத்து அர்த்தம் இல்லை. சொத்து வச்சிருக்க வெயிட் பார்ட்டியுமா, ரொம்ப அதிக கனம் உள்ளது அறிவு தான். அதனால தான் அவங்க அமைதியாகிடுவாங்க. அறிவுள்ளவர்கள் இருக்கிற இடம் தெரியாது, அடக்கமாக இருப்பார்கள். ஆகவே நம்முடைய கல்வியியல் கல்லூரியின் தலைவர் மீனாட்சி சுந்தரம் அவர்கள் தம்முடைய ஆற்றலை எதிர்கால சிற்பிகளை உருவாக்குவதில் பயன்படுத்துகிறார். யார் சிற்பிகள்? கற்பவர்களுக்கு கற்பிக்கிறவர்கள். கற்பவர்களுக்கு கற்பிக்கிறவர்கள் யார்? ஆசிரியர்கள். கற்றுக்கொள்ளுகிறவர்களுக்கு கற்பிக்கிறவர்கள். அடுத்த தலைமுறை, எதிர்கால தலைமுறை, இந்தியாவை நிர்மாணிக்கக்கூடிய தலைமுறையை உருவாக்கக்கூடிய சிற்பிகள் யாருன்னா ஆசிரியர்கள் தான். பள்ளி ஆசிரியர்கள், கல்லூரி ஆசிரியர்கள், இன்னும் சொல்ல போனால் பள்ளி ஆசிரியர்கள் தான். அவர்கள் ஆரம்ப பள்ளி ஆசிரியர்களாக இருக்கலாம், பட்டதாரி ஆசிரியர்களாக இருக்கலாம், முதுநிலை ஆசிரியர்களாக இருக்கலாம். இந்த பள்ளியிலே மாணவ செல்வங்களை, குழந்தைகளை உருவாக்கக்கூடிய மிகப்பெரிய, செதுக்கக்கூடிய மிகப்பெரிய பணி ஆசிரியர் பணி. இப்போ நீங்கள் குழந்தைகளை வளர்க்கிறீர்கள் என்பதை விட குழந்தை உளவியலை கட்டமைக்கிறீர்கள், அதுதான் ஆசிரியர் பணி. குழந்தை உளவியலை, அந்த குழந்தைக்கு இருக்கிற உளவியலை மோல்டு செய்கிறது. அவங்களுக்கு ஒரு பாண்ட் சைக்காலஜின்னு ஒன்று இருக்கு. குழந்தை பிறந்ததன் மூலம் அப்பா அம்மாவிட்டிருந்து வந்த அந்த ஹெரிடிட்டி மூலமாக, ஜீன் மூலமாக
குரோமோசோம் மூலமாக நமக்கு வருகிற பான் பிஹேவியர் ஒன்று இருக்கு, பிறவி குணம். அப்பா அம்மா குடும்பம் உறவு அது ஒரு கட்டமைப்பு. அதோடு சேர்ந்து வளருகிற காரணத்தினால் அதன் மூலம் நமக்கு ஒரு உளவியல் உருவாகிறது, சைக்காலஜி. அப்பா அம்மா ரொம்ப பெசிமிஸ்டிக்காக இருக்காங்கன்னு வச்சுங்க, எல்லாத்துலேயும் விரக்தி அடைகிறது, வெறுப்படைகிறது, முடியாதுன்னு நினைக்கிறது, நம்மால் நடக்காதுன்னு நினைக்கிறது, ஏழைன்னு நினைக்கிறது, படிக்கல நான் அப்படின்னு ரொம்ப பலவீனமாக கருதுவது. அப்படிப்பட்ட தாய்க்கும் தந்தைக்கும் ஒரு பிள்ளை வளர்ந்தால் அந்த பிள்ளைக்கும் அது ஒரு உளவியலாக அமைந்துவிடும், ஒரு நெகட்டிவ் சைக்காலஜி வளர்ந்துவிடும், ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி உருவாகாது. தாயின் வயிற்றிலிருந்து நாம் ஒரு சிசுவாக பிறக்கிற போது, குழந்தையாக பிறக்கிற போது நமக்கு ஐம்புலன்கள் இருக்கின்றன, தலை, வாய், கண், மூக்கு, செவி, மெய், உடல். மெய், வாய், கண், மூக்கு, செவி. மெய்னா உடம்பு. இன்னொரு புலனும் அருவமான புலனும் சிசுவுக்கு தாயின் வயிற்றிலிருந்தே உருவாகிறது. புலன் என்றால் உறுப்பு, ஐம்புலன் என்றால் 5 உறுப்புகள். இன்னொரு புலன் எது? அதுதான் மைண்ட், உள்ளம். அது கருவறையில் வளராது, அதுக்கான ஸ்பேஸ் இருக்கும். கருவறையிலே மெய் வளர்ந்துடும் உடம்பு, கருவறையிலே வாய், மூக்கு, கண், செவி இதெல்லாம் தாயின் கருவறையிலேயே மோல்டாகி வந்துடுது. ஆனால் ஒரு ஸ்பேஸ் இருக்கு, ஆகாயத்தை போல. ஸ்பேஸ்னா ஆகாயத்தையும் குறிக்கும். பஞ்சபூதங்கள்ல ஆகாயம் உண்டு. அது எது என்றால் மைண்ட். அது எங்க வளருதுன்னா குழந்தையாக பிறந்த பிறகு சுற்றுச்சூழலில் மனம் வளர்கிறது. அப்பா அம்மா உறவு, அண்ணன் தம்பி உறவு, மாமன் மைத்துனன் உறவு, ஊர், அந்த ஏரி, ஆறு, காடு, தெரு, நட்பு, விளையாட்டு, உணவு, உடை, அன்பு, காதல், சண்டை, சச்சரவு இவையெல்லாம் நினைவு தொகுப்புகளாக மாறிக்கொண்டே வளர்ந்து கொண்டே ஒரு உள்ளமாக அது மாறுகிறது. உள்ளத்திற்கு ஒரு இடத்தை சுட்டிக்காட்ட முடியாது. எல்லாவற்றிலும் உருவமும் உண்டு, அருவமும் உண்டு. உருவமும் அருவமும் சேர்ந்ததுதான் பிரபஞ்சம். நம்முடைய உடல் உருவம் மட்டும்தான் நமக்கு கண்ணுக்கு தெரிகிறது. நம் உடலுக்குள்ளே அருவம் ஒன்று இருக்கிறது, அதுவும் ஒரு உறுப்பு தான், அதுதான் மனம். மனம் என்பதை நாம் சொல்லுகிற போது யாரும் மூளையை தொட்டு சொல்வதில்லை. அறிவு என்கிற போது மூளையை தொடுகிறோம், மனம் என்கிற போது மார்பை தொடுகிறோம், நெஞ்சை தொடுகிறோம். என் மனசுல ஒன்று வச்சிருக்கிறேன் அப்படின்னு இப்ப ஐயா கூட சொன்னாங்க பாருங்க, எங்கள் மனதில் நீங்கள் இருக்கிறீர்கள். ஏன் இந்த இடம் தொடரோம்னா இங்கதான் ஹார்ட் இருக்கு, இருதயம். அந்த இருதயத்திற்கும் மனத்துக்கும் என்ன சம்பந்தம்? இருதயம் தான் மனமா? இப்ப என் மனசுக்குள்ள ஒன்று வச்சிருக்குன்னா இருதயத்துக்குள்ள கொண்டு போய் வச்சிருப்பாங்க அப்படின்னு தோணும். மனம் எப்படியெல்லாம் இயங்குகிறதோ அதற்கு ஈடு கொடுத்து துடிக்கிற ஆற்றல் இதயத்திற்கு உண்டு. மனம் பதறினால் இதயம் பதறும், மனம் மகிழ்ந்தால் இதயம் மகிழும். அது அப்படியே ரெஸ்பாண்ட் பண்ணும். கொஞ்சம் ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட் கூட இல்லாம அது ரியாக்ட் பண்ணும். வேற எந்த உறுப்பும் நீ கையை தூக்குன்னு நினைச்சா கூட கையை தூக்க மாட்டோம். கால் நடக்கணும்னு நினைச்சா கூட எழுந்திருக்க மனசு வராது. இது மனசு இருக்கும், எழுந்திருக்க முடியாது. ஆனால் மனம் திடீர்னு பாம்பு வந்துடுது அப்படின்னா பயம் வந்துடும். பயம் வந்தோடனே முதல்ல எது பட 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 படப்படன்னு துடிக்குது? ஹார்ட் தான். எல்லா உணர்ச்சிகளுக்கும் உடனடி எதிர்வினை ஆற்றக்கூடிய பொருள் இதயம். மனத்துக்கு ஒரு உறுப்பு இல்லை என்பதால் மனம் போல் உடனே எதிர்வினை ஆற்றக்கூடிய இதயத்தை நாம் தொட்டு காட்டுகிறோம்.
அதுதான் அதோடு இருக்கிற காரலேஷன். ஹார்ட்டுக்கும் மைண்டுக்கும் உள்ள காரலேஷன். கேப்பே இல்லை. மைண்ட் என்ன நினைக்குதோ அதுக்கு அப்படியே ரியாக்ஷன் பண்ணும், எதிர்வினையாற்று. ஒருத்தன் பொய் சொல்றான் அப்படின்னா அவன் நாடி துடிப்பில் தெரிஞ்சிடும். பட்ட பட பட பொய் சொன்னாக்க பொய் சொல்லாத இன்னொரு கான்சியஸ் நம்ம திட்டம் மாட்டிக்க சிக்கலில் உருவாயிட அப்படிங்கும் போது அவனுக்கு இங்கே உள்ளுக்குள்ள ஒரு பதட்டம் உருவாக, அந்த பதட்டம் இந்த மாதிரி ஹார்ட் பீட் நார்மலாக இருக்காது. அவ்வளவு மென்மையான ஒரு உறுப்பு மனது. மனம் என்பது உலகத்தில் மனத்துக்கு ஈடான வேகம் உள்ள பொருள் இதுவரை கண்டுபிடிக்க முடியல. ராக்கெட்டை தான் வேகம் சொல்கிறோம், ஏவுகணையை. ஆனால் அதை விட வேகமாக மனம் போயிடும். நாம் நினைச்சா உடனே நான் அமெரிக்காவில் உட்காந்துவேன், நான் நினைச்சா நிலவர உட்காந்த மாதிரி கற்பனை பண்ணிக்கிட்டு இருப்பேன். என் மனம் அங்கே போயிடும். ஒரு செகண்டுக்குள்ளே 1000 செகண்டா அந்த ஃப்ராக்ஷன் ஆயிரும். ஒரு நொடியிலே ஆயிரக்கணக்கான ஃப்ராக்ஷன்ஸ் இருக்கு. நானோ செகண்ட்ஸ் அப்படின்னு நுண்ணிய நொடிகள். ஒரு நொடியை 3000 பாகமாக பிரிக்கலாம், 10,000 பாகமாக பிரிக்கலாம். டைம் அவ்வளவு ஷார்ப்பானது, கூர்மையானது. அதையெல்லாம் பயன்படுத்தக்கூடியவன், நேரத்தை வீணாக்காமல் பயன்படுத்தக்கூடியவன் சாதனையாளனாக மாறுகிறான். ஆகவே மனம் என்பது மிகவும் வலிமையானது. மனம் என்பது அதிவேகமானது. மனம் என்பது பிரபஞ்சத்தை விட பெரியது, பறந்தது. அந்த மனதை நாம் குழந்தைகளுக்கு கட்டமைக்கக்கூடிய கான்ஸ்டிடியூஷன், ஒரு சைக்காலஜியை உருவாக்கக்கூடிய பெரும் பணி, குழந்தைகளின் உளவியலை கட்டமைக்கக்கூடிய அரும்பணி, பெரும்பணி ஆசிரிய பணி. அம்மா தான் முதல் ஆசிரியர் ஒவ்வொரு குழந்தைக்கும். மதர் இஸ் த பிரைமரி டீச்சர் டு ஈச் அண்ட் எவரி சைல்ட். அம்மா தான் முதல் வாதியார். பிறந்தவுடனே கண்ணே அன்பே என்று எடுத்து முத்தம் கொடுத்து ஒரு செக்யூரிட்டியை உருவாக்குது, ஒரு சேஃப்டி அண்ட் செக்யூரிட்டி. எல்லாத்துக்கும் செக்யூரிட்டி தான் பிரச்சனை, பாதுகாப்பு. பாதுகாப்பாக இருக்கிற இடத்துல தான் நம்ம சுதந்திரமாக செயல்பட முடியும். ஏங்க தாய்க்கும் பிள்ளைக்கும் இடையில அவ்வளவு பெரிய இணக்கம், நெருக்கம் இருக்குன்னா, பிறந்த உடனே தனக்கு பாதுகாப்பான ஒரு அரணாக இருக்கிற உயிரி அம்மா தான். அம்மா மடியில தான் நம்ம இருக்கிறோம், அம்மா கையில தான் நம்ம இருக்கிறோம், அம்மா குடங்கையில தான் நாம் இருக்கிறோம், அம்மா மடியில தான். அந்த அம்மாவின் உடல் சூடு குழந்தைக்கு ஒரு நம்பிக்கையையும் ஒரு பாதுகாப்பு உணர்வையும் உருவாக்குகிறது. வேற யார் தொட்டாலும் அழுவும் பிள்ளைங்க. அது அடையாளம் கண்டுகிட்டு அடுத்தாள் அடையாளம் கண்டுகிட்டு இல்லை, அந்த வெப்பத்திலேயே புரிந்து கொள்ளும் இது வேற ஆள், நமக்கு பாதுகாப்பான ஆள் தாய் தான். அப்ப வாங்கினாலே அழுப்புள்ள. ஏன்னா இந்த வெப்பத்தை தாயின் கருவறையிலிருந்து உணர்ந்த சிசுதான் தாயை அடையாளம் காணுகிறது. கருவறைக்குள்ள என்ன மாதிரி சேஃப்டியா இருந்ததோ அதே சேஃப்டி அண்ட் செக்யூரிட்டி என்கிற உணர்வு தாயின் மடியிலும் தாயின் கையிலும் இருக்கும் போது குழந்தை உணர்கிறது, நம்புகிறது. ஏன் அம்மா மேல பிள்ளைக்கு பாசம்னா இதுதான் முக்கியமானது. யார் மேல பாசமும் அன்பும் வரும்னா, யார் பாதுகாப்பா இருப்பாங்களோ அவங்க மேலதான் அன்பும் பாசமும் வரும். நட்புல கூட எனக்கு ஐயா பாதுகாப்பானவர் என்று நான் நம்பிவிட்டால் அவர் மீதான அன்பும் பாசமும் பெருகும். அவரை நம்ப முடியாது அப்படிங்கிற நிலை வந்தா அன்பு வராது. ரிலையபிலிட்டி போயிருச்சு, கிரெடிபிலிட்டி போயிருச்சுன்னு சொன்னா, ஃபெய்த் போயிருச்சுன்னு சொன்னா அந்த இடத்துல அன்பு முளைக்காது. பாதுகாப்பு உணர்வு உள்ள இடத்தில் தான் நம்பிக்கை பிறக்கும். நம்பிக்கை பிறக்கிற இடத்தில் தான் அன்பு முளைக்கும். அப்படியே ரிவர்ஸாக இதை நீங்க பார்க்கலாம். அன்பு உள்ள இடத்தில் தான் நம்பிக்கை பிறக்கும், நம்பிக்கை உள்ள இடத்தில் தான் பாதுகாப்பு இருக்கும். ரெண்டும் ஒரே வழி கிடையாது. எல்லாத்துலயுமே ரெண்டு வழி இருக்கு, மேல் கீழ், கீழ் மேல். எல்லா நடவடிக்கைகளிலும் செயல்களிலும் ரிவர்சிபிள் உண்டு, ஆக்ஷன் உண்டு. அவனை நம்ப முடியாதுன்னு சந்தேகப்படுறத விட அவன் இடத்துல நீ நம்பு, அவன் நம்புவான்.
அவன் உண்மையான அன்பு செலுத்தல நீ சந்தேகப்படுறதை விட நீ உண்மையான அன்பை செலுத்து, அவன் உண்மையான அன்பை செலுத்துவான். அதையும் தாண்டி சில பேர் துரோகம் இழைப்பார்களே, அது 1, 2, 3 என்று சில நேரங்களில் நடக்கும். என்றைக்காவது அவனுக்கு அந்த ரியலைசேஷன் உணர்தல் வருகிற போது அவன் அதை தவிர்ப்பான், கைவிடுவான். இதுதான் பாசிட்டிவ் அப்ரோச், இதுதான் பாசிட்டிவ் திங்கிங், இதுதான் பாசிட்டிவ் எனர்ஜி. இப்போ குழந்தையை வளர்க்கக்கூடிய அவங்க பாடம் சொல்லித்தராங்கிறத விட பள்ளி ஆசிரியர்கள் குழந்தையை வளர்க்கிறார்கள் என்றுதான் பொருள். அவங்க மோல்டு செய்கிறார்கள், சிற்பம் செதுக்குகிறார்கள். இப்போ அந்த பிள்ளைகளிடத்தில் உனக்கு தெரிஞ்சதெல்லாம் சொல்லிக் கொடுக்கிறது முக்கியம் இல்லை, அவர்களிடத்தில் அன்பு காட்டுவதும் அவர்களுக்கு நம்பிக்கையை ஊட்டுவதும் தான் ஆசிரியர்களின் கடமை, ஆசிரியர்களின் பணி. இந்த கிளாரிட்டியோடு தான் நீங்க பாடத்தை சொல்லணும். இதுதான் ரொம்ப முக்கியமானது. இந்த சில்ட்ரன் சைக்காலஜிங்கிறது முக்கியமானது. நாமளே வாத்தியார் என்ன பண்ணோம், சனியை முடிச்சு எவன் பிள்ளைய தெரியல கத்துன்னு கத்திக்க அடி, உடனே தடியை எடுத்து அடிச்சு அந்த புள்ள. நீங்க எந்த காலத்தில் அடிச்சு யாரையும் வளைக்க முடியாது. பெற்ற குழந்தையை கூட தண்டனைக்கு சில பேர் கேட்பான், நடவடிக்கை எடுங்க, நடவடிக்கை போடா மயிரிட்டு போயிட்டே இருப்பான், அதெல்லாம் யாரும் வளைய மாட்டான். நீங்க 1 வயசு பிள்ளையை கூட அடிச்சு வளைய வைக்க முடியுமா? முடியாது. அப்புறம் எப்படி 20 வயசு 30 வயசுக்காரன் நீ அடிச்சு தண்டிச்சு அவனை பணிய வைக்க முடியும்? நெவர். இப்போ எதனால பணிய வைக்க முடியும்? பணிய வைக்கிறது நோக்கம் இல்லை, இணங்குவது தான் நோக்கம். நீங்க யாரையும் பணிய வைக்க முயற்சிக்காதீங்க, இணக்கமாக இருக்க முயற்சி செய்ய. ரெண்டுக்கும் வேறுபாடு இருக்கு. ஒரு ஹார்மோனியஸ் ரிலேஷன்ஷிப் இருக்கணும். நான் தலைவர், நீங்க எல்லாம் நான் சொல்றதை கேட்கணும் அப்படின்னா நீ ஃபெயில் ஆயிடுவேன். நான் வாத்தியார், நீ மாணவன், என்னை பண்றா நீ நடுங்கணும், எழுந்திரிச்சு நிற்கணும், வணக்கம் டீச்சர்னு சொல்லணும், இல்லைன்னா ஓங்கி அறைவேன் அப்படின்னு நீ ஃபெயில் ஆகிடுவேன். ஒன்று அவன் மதிக்க மாட்டான். அப்போ முன்னால் வணக்கம் டீச்சர்னு போயிட்டு அந்த பக்கம் அவள் கிடக்கிறாவ அப்படின்ட்டு போயிடுவான். இவளை கண்டாலே எரிச்சலாக இருக்குன்ட்டு போயிடுவான். இந்த பொம்பளை வந்தாலே பள்ளிக்கூடத்துக்கு வர்றது, கிளாஸ் வர்றது எனக்கு பிடிக்கல. அம்மாவிட்ட போய் சொல்ல, ஒரு டீச்சர் வந்திருக்கிறாம்மா, அவள் எந்த நேரம் பார்த்தாலும் கத்துறாமா, நான் அந்த வகுப்பு போக மாட்டேமாம்பா. ஆனால் உன் முன்னால் எரிச்சு வணக்கம் டீச்சர் அப்படின்னு அட்டென்ஷனில் நிற்பான். நீ யாரையும் அடித்து உதைத்து கண்டித்து தண்டித்து பணிய வைக்க முடியாது. ஏனென்றால் நீ யாரையும் பணிய வைக்க முயற்சிக்காதே. அதான் உளவியல், அதுதான் உளவியல். நீ யாரையும் பணிய வைக்க முயற்சிக்காத, யாரையும் தண்டித்து வழிக்கு கொண்டு வரலாம் நினைக்காத. இணங்கி நம்மோடு அவர்களை இழுத்து செல்ல வேண்டும். இணங்குதல், அதுதான் ரொம்ப முக்கியமான. இணக்கமாயிருத்தல். ஆசிரியர் பணி என்பது மகத்தான பணி. நீங்கள் இந்த பச்சளம் குழந்தைகளை எப்படி வளர்க்கிறீர்களோ அந்த குழந்தைகள் தான் நாளைய தேசத்தை கட்டி காப்பாற்ற போகக்கூடியவர்கள். நாளைய தேசம் என்பது பள்ளியின் வகுப்பறைகளுக்குள்ளே இருக்கிறது. அங்கே போய் சாதியை சொல்லித்தர்றது, மதத்தை சொல்லித்தர்றது, நமக்கு தெரிஞ்சதெல்லாம் சொல்லித்தர்றது, உணர்ச்சி வயப்படுவது. இப்போ வாத்தியாரே தப்பாக எழுதுறாருன்னா இவனும் தப்பாக எழுதுன்னு நினைப்பான். வாத்தியாரே ஒழுங்காக ப்ரொனன்சியேட் பண்ணலை, ஒரு வார்த்தையை உச்சரிக்க தெரியலனா இவனும் தப்பாக உச்சரிப்பான். வாத்தியார் பள்ளிக்கூடத்தில் புகைப்பிடிக்கக்கூடாதுன்னு வெளியே போய் தம் அடிச்சுக்கிட்டு இருந்தார்னா இவனும் தம்மடி. நீ ஒரு ரோல் மாடல் டு யுவர் சில்ட்ரன். நீங்கள் ஒரு முன்மாதிரி. நீங்கள் ஒரு மாடல். யாருக்கு? குழந்தைகளுக்கு. டிசிப்ளின் என்றால் வெறும் சொல்லித் தந்து வருவதில்லை, வாழ்ந்து காட்டுவதில் வருவது. வாழ்ந்து காட்டு. நாம் எப்படி வாழ்கிறோமோ அப்படித்தான் நம் பிள்ளைகள் நம்மிடமிருந்து கற்றுக்கொள்ளுகின்றன. எல்லா குழந்தைகளும் உடுக்கிற உடை, உண்ணுகிற உணவு, பேசுகிற பேச்சு, ஒரு நாளை எப்படி தூங்கி எழுந்து கழிக்கிற முறை, இவை அனைத்தையும் பெற்றோரிடமிருந்து கற்றுக்கொள்கிறது. பெற்றோருக்கு அடுத்து ஆசிரியரிடமிருந்து கற்றுக்கொள்கிறது. அப்புறம்தான் அவருடைய இதுவெல்லாம் சேர்ந்துதான் ஒருத்தருடைய உளவியலை கட்டமைக்கிறது, மனத்தை கட்டமைக்கிறது.
இது வந்து பில்டிங் ஆஃப் ஏ சைக்காலஜி, பில்டிங் சைக்காலஜி, பில்டிங் மைண்ட். எப்படி பில்டிங் நேஷன் சொல்றோமோ அந்த மாதிரி நீங்கள் எல்லாம் வந்து குழந்தைகளின் உளவியலை தரப்படுத்துகிற கட்டமைக்கிற மாபெரும் பணி. சிற்பிகள், செதுக்கக்கூடியவர்கள். அப்படிப்பட்ட ஆசிரிய பெருமக்களை உருவாக்கக்கூடிய கல்லூரி தான் கல்வியியல் கல்லூரி. இப்ப இந்த கல்வியியல் கல்லூரி மற்ற எந்த கல்லூரியும் விட சிறப்பானது. கல்வியியல் கல்லூரி என்பது பிற அகடமிக் எஜுகேஷன் என்கிற மற்ற கல்வியை கற்றுத்தருகிற கல்லூரிகளை விடவும் பல்கலைக்கழகத்தை விடவும் சிறப்பானது கல்வியியல் கல்லூரி. ஏன்னா ரொம்ப முக்கியமான ஒரு டாஸ்க். ரொம்ப இந்த ஆசிரியர்களை உருவாக்குவது என்பது தேசத்தை உருவாக்குவதற்கான போர் வீரர்களை, படை வீரர்களை உருவாக்குவதை போல கல்வி கற்றல் இது வந்து ரொம்ப ஆழமானது. படித்தல் அப்படிங்கிறது மேம்போக்கானது. ரீடிங் என்பது வேறு, எஜுகேஷன் என்பது வேறு. அரிச்சுவடி தெரிஞ்சவங்க எல்லாம் படிச்சிடலாம், ரிப்போர்ட்டர் படிச்ச மாதிரி படிச்சிடலாம், ஆனுவல் ரிப்போர்ட்டை படிக்கிற மாதிரி படிச்சிடலாம், மைண்டை கான்சென்ட்ரேட் பண்ணாமல் கூட படிச்சிடலாம், எங்கேயே நினைச்சிட்டு கூட படிச்சிட முடியும். 4 பக்கத்தை 40 பக்கத்தை அதில் என்ன இருக்கு, என்ன வாக்கியம், என்ன வார்த்தைகள், என்ன பொருள், அதெல்லாம் தேவையே இல்லை. நீ பாட்டுக்கு படிச்சுட்டே போகலாம். தட் இஸ் ரீடிங். எஜுகேஷன் அல்லது கற்றல் என்பது ரொம்ப ஆழமானது. எல்லாம் ஒன்றி இருக்க வேண்டும். பள்ளிக்கூடம் போகாமலே ஒருத்தன் ஒரு தொழிலை கற்றுக்கொள்ள முடியும். அது கல்வி. டிரைவிங், அவன் டிரைவிங் ஸ்கூலுக்கு போக வேண்டியதில்லை, இன்னொரு டிரைவரை கற்றுக்கொள்ள முடியும். அதை படிச்சான்னு சொல்றதில்ல, கத்துக்கிட்டான்னு சொல்றோம். கற்றுக்கொள்ளுதல். தச்சு தொழில் கற்றுக்கொள்ளுதல், நெசவு தொழில் கற்றுக்கொள்ளுதல், கட்டிடம் கட்டுதல். சிவில் இன்ஜினியர் படிச்சு டிப்ளமோ அல்லது டிகிரி என்ஜினியராக படிச்சுட்டு ஒருத்தன் வந்தான்னா அவன் உடனே கட்டிடத்தை கட்டுவான்னா கட்ட முடியாது. ஆனால் ஒரு மேஸ்திரி என்ஜினியரிங் படிக்காமலே கட்டிடத்தை கட்டி முடிச்சிடுவான். எப்படி அஸ்திவாரம் போடணும், எப்படி செங்கல்ல அடுக்கணும், எவ்வளவு சிமெண்ட் மணலை கலக்கணும், அவன் கற்றுக்கொண்டது. கற்றுக்கொள்வது என்பது மிகவும் ஆழமானது. கற்றுக்கொண்டால்தான் கற்பிக்க முடியும். நீங்க மற்றவங்களுக்கு கற்பிக்கிறீங்க, கற்றுக்கொண்டால்தான் கற்பிக்க முடியும். ஒரு ஆசிரியருக்கு ஒவ்வொரு எழுத்துக்கும் பொருள் தெரிய வேண்டும், ஒவ்வொரு சொல்லுக்கும் பொருள் தெரிய வேண்டும். எதற்காக இதை சொல்லுகிறோம் என்பதும் தெரிந்திருக்க வேண்டும், நோக்கம் தெரிந்திருக்க வேண்டும். சும்மா போற போக்கில் வார்த்தைகளை சொல்லிட்டு போயிடக்கூடாது. என்ன விளக்கம் கேட்டா நீ புஸ்தகம் பார்த்து படிச்சுக்கணும்னு சொல்லிட்டு போயிடக்கூடாது. மாணவர்கள் கேட்டாங்க இது என்ன மேடம் அப்படின்னு கேட்டா, என்ன டீச்சர்னு கேட்டா, அதுக்குள்ள விளக்கத்தை என்னென்ன வகையான முறைகளில் எல்லாம் சொல்ல முடியுமோ அவ்வளவு முறைகளிலும் எடுத்து சொல்லக்கூடிய அளவுக்கு நீங்கள் கற்றிருக்க வேண்டும், ஆசிரியர்கள் கற்றிருக்க வேண்டும். கரண்ட் டேட்டா அப்டேட்டடா இருக்கணும். நீங்க இன்னைக்கு இருக்கக்கூடிய சமூக கட்டமைப்பை பற்றி, அரசியல் கட்டமைப்பை பற்றி, அறிவியல் வளர்ச்சியை பற்றி, தொழில்நுட்ப வளர்ச்சியை பற்றி எல்லாம் நீங்கள் அறிந்திருக்க வேண்டும். டெர்மினாலஜி, சொல்லாடல்கள் குறித்த ஆற்றல் உங்களுக்கு இருக்க வேண்டும். ஆசிரியர்கள் என்னைக்கோ இருக்கிற சிலபஸ் நான் படித்தேன், அதில் இருக்கிறதா எனக்கு சொல்ல தெரியும்னு சொல்லக்கூடாது. இன்னைக்கு என்ன, இன்னைக்கு 10ஆவதுக்கு என்ன சிலபஸ், 12ஆவதுக்கு என்ன சிலபஸ், சிபிஎஸ்சியில் என்ன சொல்லியிருக்கிறான், ஸ்டேட் போர்டில் என்ன சொல்லியிருக்கிறான், கேந்திரிய வித்யாலயாவில் மாதிரியான பள்ளிகளில், இன்டர்நேஷனல் எஜுகேஷன் பாலிசி உள்ள பள்ளிகளில் என்ன பாடத்திட்டம் வச்சிருக்கிறான். ஒரே பாடம் தான் சயின்ஸ்னு இருக்கும் 8ஆவதுக்கு. ஸ்டேட் போர்டில் வேற மாதிரி சிலபஸ் இருக்கும், சிபிஎஸ்சியில் வேற மாதிரி சிலபஸ் இருக்கும், கேந்திரிய வித்யாலயாவில் வேற மாதிரி சொல்லிக் கொடுப்பாங்க, மெட்ரிகுலேஷனில் வேற மாதிரி சொல்லிக் கொடுப்பாங்க. இதெல்லாம் கூட நமக்கு
நாலேஜ் இருக்கணும், கற்றிருக்க வேண்டும், தெரிந்திருக்க வேண்டும். ஒரு உதாரணத்துக்காக சொல்றேன். ஏன்னா ஆசிரியர் பணி மகத்தானது. எந்த கிளாரிபிகேஷன் வேண்டுமானாலும், எந்த சந்தேகத்தை தெளிவுபடுத்தக்கூடிய விளக்கம் மாணவர்கள் கோரினாலும், இன்னைக்கு எனக்கு தெரியாது, நாளை சொல்றேன், நாள் படிச்சுட்டு சொல்லணும். எனக்கு படிக்க ரிசோர்ஸ் கிடைக்கல, தெரிஞ்சவங்கள்ட்ட கேட்டு வந்து சொல்லணும். அப்ப ஆசிரியர் பணி எவ்வளவு மகத்தான பணி. அதை விட ரொம்ப முக்கியமான பெரிய கிஃப்ட் என்னன்னா, குழந்தைகளோடவே பழகக்கூடிய வாய்ப்பு. நீ 20 வயசு மேலே தான் வேலைக்கு போக போறீங்க. அதுக்கு பிறகு ரிட்டையர்மெண்ட் ஆகிற வரையிலும் குறைஞ்சது 30 வருஷம் 40 வருஷம் அந்த குழந்தைகளோடு பழகக்கூடிய வாய்ப்பு கிடைக்கிறதே, இது எவ்வளவு பெரிய கிஃப்ட், எவ்வளவு பெரிய கிஃப்ட். அதுக்கு நம்ம சம வயதில் பழகுனா அவன் நம்மளை ரொம்ப ஒரு மாதிரி ஃப்ரஸ்ட்ரேட் பண்ணி விட்டுருவான். ஏன்னா எல்லாருமே ஏதாவது ஒரு வகையில் ஏமாற்றம் அடைஞ்சிருப்பான், தோல்வி அடைஞ்சிருப்பான், காயம் பெற்றிருப்பான், வலியை சுமந்துக்கிட்டு இருப்பான். நம்மகிட்ட நெகட்டிவாக பேசி பேசி எந்த குற்றமும் அறியாத பச்சிலம் குழந்தைகளோடு நாம் பழகக்கூடிய வாய்ப்பு கிடைக்கிறதே, நமக்கும் குழந்தை போன்ற ஒரு உள்ளம் எப்போதும் இருக்கும். அதுதான் ரொம்ப மகிழ்ச்சியை தரக்கூடியது. ஆகவே இந்த ஆசிரியர் பணி என்பது தோழர்களே, இந்த பள்ளிக்கூடத்துல சிறப்பு எல்லாம் பெண்கள் மட்டுமே படிக்கிற ஒரு பள்ளி. பாய்ஸ் இருக்காங்களா? பாய்ஸ் இருக்காங்க. இந்த பெண்கள் இதில் வந்து அதிகமாக இந்த ஆசிரியர் பணிகளுக்கு வராங்க. இது ஒரு பாதுகாப்பான பணி, நிறைய லீவ் எடுக்க முடியும், குடும்ப வேலையும் பார்த்துக்க முடியும் அப்படிங்கிற அளவுக்கான ஒரு பணியை இதை பார்க்குறாங்க. அதனால் நிறைய பெண்கள் படிக்க. ஆனால் ஏன் இதை நான் சொல்கிறேன், நான் வந்து ஒரு டிடிஎட் காலேஜ் வச்சிருக்கேன். தாய்மன் அறக்கட்டளையின் சார்பில் நான் தங்கியிருக்கிற இடத்துல ஒரு 20-25 பெண்கள் மட்டும்தான் வந்து படிக்கிறாங்க. 50 பேர் சேர முடியும். ஆனால் நானும் 7 வருஷம் ஆச்சு, என்னால் டெவலப் பண்ண முடியல. உங்களை மாதிரி 100 ஊராக சிந்திக்கிட்டு இருக்கிறேன். நானாக எப்பாவது ஞாபகம் வந்தால் இப்படி சொல்கிறது, மருதம் டீச்சர் ட்ரைனிங் இன்ஸ்டிடியூட் அப்படின்னு ஒன்று வச்சுருக்கிறோம், மருதம்ங்கிற பேரில். அது டிடிஎட், நீங்கள் பிஎட். நான் பிஎட்டுக்கு முயற்சி பண்ண எனக்கு கிடைக்கல. சென்னையில் வேளச்சேரியில் ஒரு கட்டிடத்தில் வச்சு நடத்துகிறோம். ஒரு 20-25 பெண்கள் தான் வருஷத்துக்கு வந்து ஜாயின் பண்ணுறாங்க சென்னையில். இப்போ நான் அவங்கள்ட்ட கேட்கும்போது, என்ன எல்லாம் இப்படி இதுக்கு இதை நோக்கி வரீங்க, அதுவும் இந்த வாய்ப்பை தேடி வரீங்களே, பிஎட் போகலையா அப்படிங்கும்போது சில நேரங்களில் இதெல்லாம் சொல்லுவாங்க. இந்த ஆசிரியர் பணியில் இருப்பதற்கு பெண்கள் ஏன் ஆர்வம் காட்டுகிறார்கள் என்பதை நான் தெரிந்து கொண்டேன். ஆம்பளை டீச்சராக இருந்தாலும் டீச்சர் தான் சொல்கிறான், பொம்பளையும் டீச்சர் தான், ஆம்பளையும் டீச்சர் தான். பொதுவாக டீச்சர்னாலே பெண் ஆசிரியருங்கிற மாதிரியான ஒரு பொருள் வந்துருச்சு. ஆம்பளையாக இருந்தால் வாத்தியார், பெண்ணாக இருந்தால் டீச்சர், டீச்சர் அம்மா. இது ஒரு சொல்லாடலாக கலோக்கியலாக வந்துருச்சு. இப்போ பெண்கள் 2 பொறுப்புக்கு, ஒன்று தாய் என்பதாகவும் இருந்து ஆசிரியர் என்பதாகவும் இருந்து பணியாற்றக்கூடிய வாய்ப்பு. தன்னுடைய பிள்ளைகளுக்கு மட்டும் தாய் இல்லை, படிக்க வருகிற குழந்தைகளுக்கும் நீங்களே தாய். இந்த உணர்வை எப்போதும் நீங்கள் நெஞ்சுக்குள்ள வச்சுக்கணும். இந்த எண்ணத்தை நீங்கள் எப்போதும் உங்கள் உள்ளத்தில் இருத்திக் கொள்ள வேண்டும். நீங்கள் பெறப்போகிற பிள்ளைகளுக்கு மட்டுமல்ல, உங்களை தேடி உங்களிடம் படிக்க வருகிற, கல்வி பயில வருகிற பிள்ளைகளுக்கும் நீங்கள் தான் தாய் என்கிற உணர்வு எப்போதும் உங்கள் உள்ளத்தில் இருக்க வேண்டும். ஆண் ஆசிரியர்களாக இருந்தாலும் நீங்கள் தான் அந்த பிள்ளைகளுக்கு தாய் என்கிற உணர்வை நீங்கள் பெற்றிருக்க வேண்டும். எப்போதும் பிள்ளைகளிடம் அந்த தாய்மையை காட்டுகிற போது, தாய்மை ஒன்றுதான் குற்றம் காணாதது, தாய்மை ஒன்றுதான் தண்டிக்க விரும்பாதது. என்ன தப்பு செஞ்சாலும் தாய் மட்டும் அதை ஒத்துக்கவே மாட்டாங்க. என் புள்ள தப்பு செஞ்சுன்னு ஒத்துக்கவே மாட்டாங்க, அதை தப்புன்னு பார்க்க மாட்டாங்க. மற்ற எல்லாரும் நண்பனாக இருந்தாலும், காதலியாக இருந்தாலும், மனைவியாக இருந்தாலும், உயிரையே வச்சிருக்கிறேன்னு சொன்னாலும் அவங்க ஃபைண்டிங் ஃபால்ஸ் இருந்துகிட்டே இருக்கும். ஃபைண்டிங் ஃபால்ஸுங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். ஆனால் குற்றம் குறையை பார்க்காமல் தன் இறுதி மூச்சு வரையில் ஒரு உயிர் நம்மை நேசிக்கிறது என்றால் அது தாய்மை மட்டும்தான், தாய் மட்டும்தான். எனவே ஆசிரியர்களாக இருக்கிற நீங்கள் பிள்ளைகளிடம், குழந்தைகளிடம் குற்றம் குறையை காணக்கூடாது. அவர்களிடம் இருப்பது
போதாமை என்று கருதி அதை இட்டு நிரப்ப வேண்டும். போதாமை என்பது வேறு, குறை என்பது வேறு. குறையா இருக்கு அப்படிங்கிறத விட போதாமைன்னு சொல்லலாம். ஆனால் கேரக்டர் சைக்காலஜி என்பதை நாம் குறைபாடுன்னு சொல்லக்கூடாது, குற்றமாக சொல்லக்கூடாது. அவரவருக்கு கிடைக்கிற வாய்ப்புல தான் நான் இப்படி மோல்டாக இருக்கிறேன்னா எனக்கான வாய்ப்பு தான். இந்த மாதிரி பெரியவர்கள் நம்மை ஊக்கப்படுத்துகிற போது, வாழ்த்துகிற போது, ஒரு நம்பிக்கையை தருகிற போது என்னுடைய ஆட்டிடியூட், என்னுடைய நடத்தை என்பது, குணம் என்பது, பண்பு என்பது மெருகேறுகிறது, செழுமையடைகிறது, நம்பிக்கை பெறுகிறது, வலிமை பெறுகிறது. யாரை வேணாலும் ஊக்கம் கொடுத்து பாருங்க, அவன் ஒரு பெரிய சாதனையாளனா மாறும். தட்டி கொடுத்து பாருங்க, யாரையும் தட்டி விடாதீங்க. ஊக்கப்படுத்துகிற தட்டுதல் வேறு, வீழ்த்துகிற தட்டுதல் என்பது வேறு. ஊக்கப்படுத்த வேண்டும். எனவே ஆசிரியர்கள் தாம் கற்றதையெல்லாம் சொல்லித்தர வேண்டும் என்பதை விட குழந்தைகளின் உளவியல் ஒரு நேர்மறையாக கட்டமைக்கப்பட வேண்டும் என்பதில் கவனம் செலுத்த வேண்டும். ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியோடு, பாசிட்டிவ் திங்கிங் என்பதோடு, பாசிட்டிவ் அப்ரோச் என்பதோடு அந்த குழந்தைகளின் உளவியலை கட்டமைக்கக்கூடிய ஒரு மகத்தான பணிதான் ஆசிரியர் பணி என்பதை சொல்லி, ஆசிரியர்களாக நீங்கள் வளர வேண்டும், வாழ வேண்டும், குழந்தைகளை நல்ல முறையில் செதுக்க வேண்டும் என்பதை சொல்லி வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.